ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட், நாளைக்கு பல்வேறு மாவட்ட பள்ளிகளுக்கு விடுமுறை விடத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னென்ன மாவட்டம் பார்ப்போம். அதுக்கு முன்னே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தற்போது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், ராமநாதபுரம், மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை இந்த மாவட்டங்கள்லாம் தற்போது கனமழை பெய்து கொண்டிருக்கு. இதனால் இந்த மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை விடத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது போக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, சிவகங்கை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை மாவட்டங்களும் தற்போது மிதமான மழை பெய்து கொண்டிருக்குது. மழை அளவை பொறுத்தே நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகளில் விடுமுறை விடத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. தற்போது இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணி எந்த ஒரு மாவட்டங்களுக்கு வரல. வந்த உடனே நம்ம சேனலில் உடனே அப்லோட் பண்ணோம். மேலும் பள்ளி கல்லூரி விடுமுறை சம்பந்தமான உடனடி தகவலுக்கு நம்ம சேனலில் இணைந்திருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.